மிஷின் இப்போ ஆன் ஆகிடுச்சு. இப்போ பவுட்ரு எல்லாம் கலங்கிடுச்சு. இப்போ வந்து துணியை ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். அழுக்கு பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. இந்த அழுக்கெல்லாம் பெரிய மிஷினில் கையில் கசக்கி போட்டால் மட்டும்தான் போகும். ஓகேங்களா, இது போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக பக்கெட்டில் துணி ஊற வச்சு எடுத்து போடணுன்னு அவசியம் இல்லை. இதிலே ஊற வச்சு கலரு. நெக்ஸ்ட்டு இதுவும் ஒயிட் பேஸ்டு. எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஒயிட். ஆமாம், ஒயிட்டே போடுறேன். அப்போ தான் அழுக்கு எவ்வளோ போகுதுன்னு தெரியும். ஒரு டிஷர்ட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு டிஷர்ட் போடுறேன் ஒயிட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு பேண்ட் போடுறேன், ஜீன்ஸ் பேண்ட்டு. இதுவும் நல்ல அழுக்கு இருக்குது. காலில் நல்லா அழுக்கு இருக்குது. இப்போ காமிச்சது எல்லாமே கிளியர் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். அதனால தான் உங்களுக்கு பிஃபோராக காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் துணி போடலாம். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, அதனால் போட்டு காமிக்கிறேன் டெமோக்காக. இது மேலே வந்து கேப் போட்டுக்கலாம், மூடிக்கலாம். எவ்வளோ வேகமாக துவைக்கிறது பாருங்கள். 30 செகண்ட் வந்து கிளாக் வைஸ் சுற்றும். அப்புறம் கட் ஆஃப் ஆகிட்டு அப்புறம் 30 செகண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும். ஸ்டாப் ஆகும். இப்போ இருக்க 30 செகண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும். 5 மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டு நம்ம துணியை போட்டு 5 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு ஊற வச்சுருக்கோம். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு மிஷின் ஆன் பண்ணி நம்ம துவைக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஊற வச்சதை வந்து ஆன் பண்ணி துவைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ 15 மினிட்ஸ் செட் பண்ணுறேன். இது 5, இது 10, இது 15 மினிட்ஸ் முடிய போகுது. ஆமாம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து 0வில் நின்றுடும். லெஃப்ட்டில் மட்டும் திருப்பக்கூடாது. அதிலே போட்டிருப்பாங்க டோர் லெஃப்ட்டுன்ட்டு. லெஃப்ட்டில் மட்டும் நம்ம திருப்பக்கூடாது. டைமர் 0வில் வந்துடுச்சு. ஆஃப் ஆகிடுச்சு. இந்த ஓஸ் எடுத்து கீழே விட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் வெளில போயிடும். மறுபடியும் எடுத்து ஓஸ் மாட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி போட்டு 5 மினிட்ஸ் செட் பண்ணிவிட்டேன். 5 மினிட்ஸ் உங்களுக்கு அலசிடும். அதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு போட வேண்டியது. இப்போ துவைச்சி முடிச்சாச்சு. இப்போ அலசியும் முடிச்சாச்சு. இப்போ எப்படி ஷர்ட்டில் அழுக்கு எப்படி போயிருக்கு துணியில்னு பார்க்கலாம். ஒரு ஷர்ட் எடுக்கிறேன். இது போடுறதுக்கு முன்னாடி காலரில் எவ்வளோ அழுக்கு இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பியூர் ஒயிட் ஷர்ட்லேயும் அழுக்கு அவ்வளோ இருந்தது போடுறதுக்கு முன்னாடி. காமிச்சேன் உங்களுக்கு பாருங்கள்.